என் ஃப்ரெண்டு வீட்ல தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டாங்களாம். வா நம்மளும் போய் வாங்கலாம். ஏண்டி தீபாவளிக்கு 1 மாசம் இருக்கு, அதுக்குள்ளடி உனக்கு அவசரம்? ஒரு மாசம் தானே இருக்கு. 1 மாசம் இருக்கு. அம்மா தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி போலன்னு சொன்னல, ஒரு வாரம் ஆச்சு. வா. ஏய் இப்ப போன கலெக்ஷன்ஸே இருக்காதுடி. தீபாவளிக்கு 2 நாள் முன்னாடி போனேன்னு வச்சுக்கோயேன், அப்பதான் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். அப்ப வாங்கலான்னு. நிஜமாதான் சொல்றியா? நிஜமாதான்டி. அப்ப 2 நாளைக்கு முன்னாடி புது ட்ரெஸ் வாங்கிடலாம். தீபாவளியே வந்துச்சு, இப்பயாவது புது ட்ரெஸ் எடுத்து கொடுமா ப்ளீஸ்மா. சௌந்தர்யா, நேத்து உனக்கு தான் ட்ரெஸ் எடுக்க அம்மா கடைக்கு போனா கடை